ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். லடாக் ரைடில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக்பூர் சிட்டியில் இருக்கோங்க. நேற்று நைட் ரூம் எடுக்கும்போது 11:30 ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து 2 இடத்துல டைம் வேஸ்ட் பண்ணோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கார்ட்ட பேசுன்னு சொல்லி தெலுங்கானா பார்டரில் ஒருத்த 1 மணி நேரத்தை பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டீ சாப்பிடலாம் அப்படின்னு சாயந்தரம் பண்ணோம். அங்கே வந்து நம்ம தர்மபுரிக்கார தம்பி ஜெகந்தம்பிகிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அங்கேயும் 1 மணி நேரம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஜெகந்தம்பி நம்மளுக்காகவே சமைச்சு நம்மளுக்காகவே நாக்பூர் வரைக்குமே சாப்பாடு தூக்கிட்டு வந்து என் கூடயே உட்காந்து சாப்பிட்டாரு. உண்மையாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த தம்பிக்கு இந்த வீடியோ மூலம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். ஏன்னா தமிழ்நாட்டு சாப்பாடு மகாராஷ்டிராவில் வந்து போட்டதுக்காக. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாக்பூர்லேருந்து சாகர் போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கூட சரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவர் லடாக் தான் போகிறோம். நம்மள மாதிரியே பிளானே இல்லாமல் லடாக் வந்திருக்கிறாரு. நாங்களும் தேடிட்டே போனோம், யாராவது கிடைக்க மாட்டாங்களே அவர்கிட்ட சேர்ந்து போகலாமா அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருந்தோம். அவரும் அதே மாதிரி தேடிட்டே வந்திருக்காரு. கரெக்டாக நாக்பூர் பார்டரில் அவரும் பார்த்துட்டோம் ஒரு செக் போஸ்ட்டில். சூப்பருங்க. இனி வந்து நம்ம ஜாலியாக போகலாங்க, எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா நம்ம கூட இன்னொருத்தர் இருக்காரு அப்படிங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், பேசிட்டு ஆள் இருக்கு. ஏன்னா விவேக் கூட நம்ம பேசிட்டு அவன் 2 பேர் மூஞ்சி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இனி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீ போக போக எத்தனை பேர் ஜாயின் ஆக போகிறாங்கன்னு தெரியல, நாங்கள் யார் கூட ஜாயின் பண்ண போகிறோன்னு தெரியல. வாங்க, சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இனி வண்டியில் போகும்போது நான் பேசுகிறேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் சாய் கார்பரேஷன் ரூம்ஸ் ஆர் அவைலபிள் ஹியர்னு போட்டு பார்த்தீங்களா, இங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம் ஃபஸ்ட் ஃப்ளோரில். இது வந்து நாக்பூர் பைபாஸ் வந்து கொஞ்சம் உள்ளே வருங்க, ஊருக்குள்ளே வரணும். டூபே பிளாஸான்னு ஓயாவில் அடிச்சிங்கன்னா வருங்க. ஆனால் ஓயாவில் புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தரமாட்டானுங்க, சண்டை தான் கட்டுவானுங்க. மினிமம் 1200 சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ 300 பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே விட்ருவானுங்க. ஓகேங்க, நம்ம இங்கேருந்து சாகர் நோக்கி போகலாம். விவேக் நம்ம கூட சேர்ந்துருக்காரு, சரண். போக போக அவரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேங்க நான். போகலாமாஜி? நம்ம கிளம்பிட்டோங்க, நாக்பூர்லேருந்து கிளம்பிட்டோம். ரூம் செக் அவுட் பண்ணிட்டு இங்கேருந்து சாகர் பார்த்தீங்கன்னா 426 கிலோமீட்டர் வருதுங்க. சாகர் தான் ஸ்டே போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணி ஆயிடுச்சு, அது ஒரு காரணம். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே க்ளவுட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரியே இருக்குது. ஸோ வந்துட்டு நேரத்தை பொறுத்தாங்க. சப்போஸ் நாங்கள் முன்னாடியே சாகர் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த பிளான் என்னவா இருக்கும்னு எங்களுக்கே தெரில. பட் ஆனால் 199.9% சாகரில் தான் நாங்கள் வந்து அடுத்த ஸ்டே எடுக்க போகிறோங்க. ரொம்ப வண்டி விரட்டிட்டுலாம் போகிற மாதிரிலாம் இல்லை. போகிற இடத்துல என்னெல்லாம் பார்க்க முடியுமோ எல்லாத்தையுமே நின்று நிதானமாக பார்த்து என்ஜாய் பண்ணுறதாங்க நம்ம போவோம். ஸோ அதனால் பெர் டே 400-500ங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வாங்க போகலாம். நீ நம்ம அவுட்டர் ரிங் ரோடு பிடிக்கணுங்க. நாக்பூருக்குள்ளே போயிட்டுன்னு வைங்களேன் செத்தேன். ஏன்னா டிராஃபிக் ஆகி போயிடும். ஹைதராபாத்தில் சிக்கின மாதிரி சிக்கிடுவேன். ஸோ அதனால் அவுட்டர் ரிங் ரோடு பிடிச்சா அப்படின்னா 20 கிலோமீட்டர் சேவ் ஆகுங்க. ஊருக்குள்ளே போனோம்னா 20 கிலோமீட்டர் போகணும் உள்ள. ஸோ அதுக்காட்டி அவுட்டர் ரிங் ரோடு போய் பிடிச்சிட்டு அப்படியே நம்ம போயிடலாங்க. அவுட்டர் ரிங் ரோடு எடுத்துட்டேங்க. ஏன்னா நாக்பூர் ஊருக்குள்ளே போகாமல் இது வந்து அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது. ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேங்க. நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜாவா எஸ்டி குதிரை மாதிரி முன்னாடி போய்கிட்டே இருக்குது. அவர் சிங்கிளில் போகிறங்காட்டி தட்டி வீசிட்டு போயிட்டே இருக்காப்புல. நம்ம அப்படியே பின்னாடி மெதுவாக 90-100 அப்படின்னு போயிட்டு இருக்கிறோம். பிடிச்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வரவங்க மேக்ஸிமம் இது மாதிரி ட்ராவல் அதிகமாக வெளியே 10 நாள் 15 நாள் வெளியே போகிறீங்க அப்படின்னா இந்த இதெல்லாம் ஓயோலாம் நம்பி தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ரொம்ப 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 மோசங்க. எல்லா ஊர்லேயுமே நம்ம புக் பண்ணுறதை காட்டினா யாரை கேட்டு புக் பண்ணேன் அப்படின்றான். கடுப்பாகுதுங்க. நம்ம இவனை கூப்பிட்டு கேட்டோம்னு வைங்களேன், ரீஃபண்ட் பண்ண மாட்டேற ஓயோ. நீங்கள் போங்க, நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் போங்க அப்படிங்க. ஓயாக்காரன் அந்த கஸ்டமர் சர்வீஸ் கூப்பிட்டு பேசுனா அவன் மதிக்கவே மாட்டேற, ஃபோனை கட் பண்ணி விட்டுறான். அநியாயம் பண்ணுறானுங்க. இந்த ஹோட்டல் கடைக்காரனும் ஓயோ கடைக்காரனும் அநியாயத்துக்கு பண்ணுறானுங்க, மோசம் பண்ணுறானுங்க. நம்ம தான் நடுவில் மாட்டிக்கிறோங்க. சரி ஆப் இருக்குது, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி நம்ம போகிறோம். ஆனால் வேஸ்ட்டுங்க. அதை மட்டும் நம்பிடாதீங்க தயவு செஞ்சு போகிறவங்க. அதான் என்னோட ஒரு இதாக நான் சொல்லுவேன். பெட்டருங்க, நேராக ஒரு லாட்ஜை போய் பார்த்து அவன்கிட்ட வந்து நம்ம கேட்டு வாங்கிக்க வேண்டியதான். 700 800 தலைக்கு 300 ரூபாயாவது போட்டு கொடுறா அப்படின்னு கேட்டால் இருக்கிறதே சின்ன ரூம் என்னமோ நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 300 கேட்டு கிங் சைஸ் பெட்டு போட்டு ஒரு 3 பேர்த்து கொடுத்தாங்க. நல்லா நீட்டாக தான் இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. வந்தீங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓயோ ரூம்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் செட் ஆகிற மாதிரி எனக்கு தெரிலைங்க. 4 நாள் ஆச்சு ட்ரிப்பில், ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைங்க. ஆன்லைன் புக்கிங் கன்னியாகுமரி தவிர எங்கேயுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. அதுவும் பார்த்தீங்கன்னா booking.comல தான்.
இங்கே பாருங்க, நம்ம சாகர் பைபாஸ் ஏறிட்டோங்க. பைபாஸ் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட இங்கே ஒரு 15-16 நாளாக நல்ல சரியான மழைங்களாமா. பெஞ்ச மழையில் எல்லா ரோடும் அப்படியே புட்டுட்டு போயிடுச்சு. அதனால் திரும்ப எப்போ ரோடு போடுவாங்கன்னு தெரில. அதனால் ரோடு கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்குது. நம்மளால் அழுத்தி பிடிச்சி வேகமாகலாம் போக முடியாது. நம்ம எப்படியோங்க ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நேற்று நைட் வரைக்கும் தமிழ்நாடு ஃபுட்டாகவே நம்ம சாப்பிட்டோங்க. இந்த ரைஸ் ஐட்டம் இது எல்லாமே சாப்பிட்டோம். மகாராஷ்டிரா பார்டர் வரைக்குமேங்க. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரொட்டி தான் கிடைக்கும் அப்படின்றான் விவேகான். எப்படி ரொட்டிலாம் ஜீரா ரைஸாக என்னமோ சொன்னாங்க. அதே பிசு பிசுன்னு இருக்கும் சாப்பாடு. அந்த சாப்பாடு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா. எனக்கு சப்பாத்தினாலே சுத்தமாக பிடிக்காதுங்க. எனக்கும் சப்பாத்திக்கும் ஒத்துக்காது. எப்படிடா ரொட்டி தின்னு வாழ போகிறேன்னு தெரியல சத்தியமாக. ரொம்ப கஷ்டங்க. சப்பாத்தி எப்படி சாப்பிட்றது? மேலே போனால் வெறும் மேகி மட்டும்தான் கிடைக்குமா? விடுங்க பார்ப்போம், என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறதுங்க? நம்ம கூட வந்த கோ ரைடர் சரண் வந்துட்டு பெட்ரோல் அடிக்கிறேன்னு பாரத் பெட்ரோலியமில் அடிச்சுட்டு வெளியே வராரா என்னன்னு தெரியுங்க. இது லாரி பங்க்குள்ளே போயிட்டு வராட்டு இருக்குது. சரிங்க, நம்ம இப்படியே ஓரம் போட்டு நிற்கலாங்க, அவர் வரட்டும். இங்கேருந்து வாரணாசி பார்த்திங்கன்னா வெறும் 238 கிலோமீட்டர் தாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி வாரணாசிலாம் போகிறது கிடையாது. மேபி ஒரு ஐடியா இருக்குங்க, போயிட்டு வந்து வேணால் திரும்ப கீழே வரும்போது வாரணாசி போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. நம்ம நண்பர் லாரி அசோசியேஷன் பங்கில் போய் இப்போ அடிச்சிருக்காப்புல. அங்கே கூகுள் பே இல்லைன்னு சொல்லிட்டாங்காட்டி இங்கே இருக்க பாரத் பெட்ரோலியம் போயிருக்காப்புலைங்க. போயிருக்கு. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் இருக்குது. நம்ம எம்டி டு எம்டி தான் ஃபில் பண்ணி ஓட்டுறங்காட்டி நம்ம மெதுவாக பெட்ரோல் அடிச்சுக்கலாங்க. அவர் வண்டி 20 லிட்டர் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க. டேங்க் ரொம்ப பெரிய டேங்க்கு. இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஜப்லாப்பூர் போய் தான் சோலாப்பூர் போவோம்னு நினைக்கிறேன். எனக்கும் கரெக்டாக தெரியலைங்க. மேப்பு பெருசாக பார்க்கல, விவேக் தான் பார்த்துட்ருக்கான். நானும் பார்த்துட்டு ஒரு 10-15 கிலோமீட்டர் ஜப்லாப்பூர் வந்துகிட்டே இருக்குது. ஜப்லாப்பூர் எங்கேயோ நான் கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கீங்க அந்த ஜப்லாப்பூரை. ஆனால் எங்கேன்னு தான் எனக்கு தெரியல. எங்கேயோ நான் ரீசெண்ட் டைமில் கேட்ட மாதிரி இருக்குது. ஆனால் எங்கே கேட்டேன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஜப்லாப்பூர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கே சூப்பராக இருக்குதுங்க. பைபாஸ், இந்த பைபாஸ் நல்லா இருக்குங்க உண்மையிலேயே. நேற்று வந்த அளவுக்கு மோசமாக இல்லை. இதுவும் மகாராஷ்டிரா தான் எனக்கு தெரிஞ்சு. நேற்று அந்த மழை விடாமல் ஒரு 5 நாள் பெய்யறங்காட்டியும் இந்த லாரிங்கெல்லாம் போகுது பார்த்தீங்களா, அது ஏகப்பட்ட லாரிங்க போகிறதுனாலையும் இந்த ரோடு வந்து உடசலாக இருக்குது. இதனால் பிரச்சனை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்காரங்களுக்கும் 2 வீலர்காரங்களுக்கு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடு குழி பார்த்தீங்கன்னாங்க ஒன்று ஒவ்வொரு அடிக்கு இருக்குங்க. இந்த குழியில் விட்டால் 1 அடி, அந்த குழியில் விட்டால் 1/2 அடி. நீங்கள் எதில் போவீங்க? லாரிக்காரங்களும் ஃபுல் லோடு அடித்தா அவங்க பாட்டுக்கு ஃபுல்லாக டயர் தான், அத்தனை டயர் இறங்கி ஏறுது. அதனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்லை. நம்மளாம் குழியில் விட்டோம் வைங்க, அவ்வளோதான், ஸ்லிப் ஆகி நம்ம போய் எங்கேயாவது கீழே விழுக வேண்டியதான். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குதுங்க. ஸோ இந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே இருக்க பேச்சஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதனால் ஏற்பட்ட பேச்சஸ் தான். என்ன தான் வந்து இந்த மாதிரி போட்டு அங்கங்கே பேக் பண்ணாலும் அது தாங்க மாட்டேதுங்க உண்மையிலே. அடுத்த மழை பெஞ்சுது அப்படின்னா ஃபுல்லாக முடிஞ்சு போயிடுது. ஸோ அதனால் வந்துட்டு இருக்கிற ரோடை அக்செப்ட் பண்ணி ஓட்டிகிட்டு போயிடணுங்க. நல்ல ரோடா அடித்து தூக்கி இந்த மாதிரி உடச்சல் ரோடா வேண்டாம், மெதுவாக போ. அந்த மாதிரி தாங்க போயிட்டுருக்கேன். பைபாஸும் நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. எல்லாம் இந்த 15-20 நாள் பெஞ்ச மழையிலைங்க எல்லாம் ஊரே பச்சை பசேல்னு ஆகி போச்சு. மேலே பெய்கிற மழை தான் நம்ம ஊரில் பெஞ்சிட்டு இருக்குதுங்க. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி தாண்டி வேறு எங்கே மழை பெய்யுதுன்னு எனக்கு தெரியல. கடந்த ஒரு மாதம், ஜூலை மாதம் ஆரம்பித்ததுலேருந்தே கோயம்புத்தூர், பொள்ளாச்சி சுற்று வட்டாரம் எல்லா பக்கம் மழை தட்டி எடுக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கே அடிக்கிற காற்று அங்கே அடிக்குது போல். ஆனால் அதையே அங்கே மட்டும் பெய்யுதுன்னு தெரியல. நேற்று மாதிரியேங்க இந்த பெரிய ரிவர் தான் போல். டே என்ன ரிவர் அது? இது என்ன ரிவர்லாம் தெரியலைங்க, நெட்டும் இல்லை. அப்பா இங்கே பாருங்களேன், இப்படி தாங்க முழுக்க அப்படியே தண்ணியாக போகுதுங்க எல்லா ஆற்றுலையும். அப்போ எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாம் சகதி தண்ணி. அப்பா இப்படி தாங்க போயிட்டே இருக்கு. ஃபோட்டோ எடுத்தியா? போகலாங்க, இந்த மாதிரி நிறைய பார்க்கலாங்க. இது பிரிட்ஜ் ஒன்று கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நடந்து போகிறவங்க இன்னும் வேடிக்கை பார்க்குற மாதிரி சைடில் பிரிட்ஜு கட்டல. ஆனால் அல்டிமேட்டுங்க, பல வருஷம் கழிச்சு தண்ணி போனால் எப்படி இருக்குங்க?
அந்த மாதிரி போயிட்டுருக்குது. ஆனால் இதெல்லாம் இறங்கி குளிக்க முடியாதுங்க. அதெல்லாம் அப்படியே கடலுக்கு போயிடும். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இங்கே வருங்க, ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கங்கா ரிவரா? கங்கானா? எது? KNHANா? இந்த ரிவர் பேர் கங்கான் ரிவருங்களாம். வந்து கங்கான் ரிவருங்களாமா. இப்போ தான் கூகுள் மேப்பில் விவேக் பார்த்து சொன்னான். பேஞ்சு மலைக்குங்க எல்லா ஆற்றுலையும் தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது. ஆனால் இதெல்லாம் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா எல்லாமே போய் இதில் தான் போகுதுங்க, கடலுக்கு தான் போய் கலக்குது. ஏன்னா சேமிக்க முடியாத தண்ணி தான் இதெல்லாம். ஏன்னா டேம் ஃபுல்லாக ரொம்ப இதாக அதில் திறந்தே விட்றாங்க. அப்பா ஃபுல்லாக சேறு சகதியமாக தண்ணி போகுதுங்க, வேறு லெவல். இதோட என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிலம் முழுக்கங்க தண்ணி ஃபுல்லாக 1 அடிக்கு மேலே தண்ணிங்க. இந்த பள்ளமாக இருக்க ஏரியா முழுக்க அவங்கெல்லாம் என்னெல்லாம் போட்டு என்னென்ன விதைச்சாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லாமே வீணாக போயிருக்குங்க கண்டிப்பாக. இவருங்க இன்னும் கருக்கல்னா இந்த மழை எத்தனை நாளைக்கு இருக்குன்னு தெரியல. ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா மழை அதிகமாக பெஞ்சாலும் விவசாயிகளுக்கு பிரச்சனை, மழை பெய்யலினாலும் விவசாயிகளுக்கு பிரச்சனை. அவங்க இல்லைன்னா நமக்கு சோறு கூட கிடையாது. ஆனால் பாருங்களேன், விதைச்சி வச்சுட்டாங்க பாருங்கள், முழுக்க ஃபுல்லாக தண்ணி. எல்லா பயிரும் கெட்டு போயிடும்ல. ஏன்னா ஒவ்வொரு பயிருக்கும் இவ்வளோதான் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மழை பெய்யறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பயிரும் கெட்டு அதிகமாக தண்ணி ஊற்றினா அழுகி போயிடும்ல, அந்த பிரச்சனை தாங்க. இன்னும் ஜப்லாப்பூருக்கு 254 கிலோமீட்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ளே போகிறோங்க. அந்த ரோடு தான் இன்றைக்கி நம்ம போகிறது. சாகார் போகிற ரூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பக்கம் பார்த்தீங்கன்னா காடு இருக்கும், நடுவில் பைபாஸ் போகுங்க. வாங்க லைவாக நம்ம அங்கே போய் பார்க்கலாம். என்ன இங்கே ஒரு லாரி தன்னாந்தனியாக நிற்கிது, பிரேக் டவுனா? சூப்பர். சாப்பிட போகிறோம். என்ன ஒரு பேர் பார்த்தீங்களா? மாமா தாபா, நோ ஆல்கஹால் பெர்மிட்டட். பரவாயில்ல, கேமராவில் வச்சுருக்காங்க. நீங்கள் ஓகே தானே? அப்பா ஏதோ இருட்டடிச்சுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குங்க. எங்கே உட்காரலாம்? ஈரமாக இருக்கு. ஏன்டா எங்கே உட்காருறது? இப்படியே உட்காந்துடலாமா? பிடிக்காத சப்பாத்தி வேகா சப்பாத்தி சாப்பிடுவியா? அவருக்கு பழக்கம் இருக்குதுங்க சப்பாத்தி சாப்பிட. டெல்லிக்காரருங்க அவரு, டெல்லிக்கு அடிக்கடி போவாராமா. எல்லாரும் வாங்க சப்பாத்தியை சாப்பிடுங்க. ஆமாம், இது எதுக்குங்க? இது வெங்காயம் இதெல்லாம் பருப்பு குழம்புக்கு. பருப்புல இதை ஊற்றியா? சூப்பராக இருக்கு. என்ன கையாமையான்னு கத்திட்டு இருக்கானுங்க. இருங்கடா நான் பேசிக்கிறேன். நம்ம மாமா தாபாவில் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. 9 சப்பாத்தி, அதுக்கப்புறம் தால் ஃப்ரை சாப்பிட்டோம். நம்ம நண்பரோட வண்டி தான் நம்ம எடுத்து ஓட்ட போகிறோம் இன்றைக்கி. சரண்ங்க ஒரு பேர், நம்ம கூட அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு, நாங்கள் அவர் கூட ஜாயின் பண்ணியிருக்கோம். அவரோட வண்டி தான் SD. அதை எடுத்து இன்றைக்கி ஓட்ட போகிறேன். இந்த குதிரையை எடுத்துகிட்டு ஓட்ட போகிறேன். நேற்றுலேருந்து ஒரே ஆர்வமாக போயிடுச்சு. வண்டி புசுன்னு போகுதுங்க. ஏதோ இந்த ஸ்போர்ட் பைக் போகிற மாதிரி சல்லுன்னு போகுது. SD அட்வென்ச்சர். சரி, 400 cc-யா? இல்லை கரெக்டாக இருக்காது, வைடங்கில் தான். இதே 400 cc-ங்களா? 336ங்களா? இப்போ 336 cc-ங்க SD. ஃபஸ்ட் டைம் ஓட்ட போகிறேன் SD பைக்கு. வாங்க நம்ம வண்டி ஓட்டி பார்க்கலாம். வண்டி ஆன் பண்ணோடனே SD இந்த பக்கம் வருதுங்க. ப்ளூடூத் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிஜிட்டல் மீட்டர், பெட்ரோல் இது காட்டுது. கியர் இண்டிகேஷன் இருக்குங்க வண்டியில்.
என்னமோ ரோடுன்னு இருக்குது. 12 RPM வரைக்கும் போகுது. ABS மேலே என்னென்னமோ இருக்குங்க. இதெல்லாம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வா பெட்ரோல் பங்க்கில் அடிச்சுக்கலாம். வா அடுத்த பெட்ரோல் பங்க்கில் நம்ம போகலாங்க. ஓ சீருதுங்க வண்டி உண்மையிலேயே. வாவ், செம்ம சூப்பராக இருக்குங்க வண்டி உண்மையிலேயே. இவனுங்க வேற நடு ரோட்டில். ஓ உண்மையிலேயே இது வேற லெவலில் இருக்குங்க. வாவ், பாருங்க ரைட் பண்றது. வண்டி 72ல போகுதுன்னு எனக்கு ஸ்பீடா மீட்டரை பார்த்தா தாங்க தெரியுது. ஏதோ கார்ல போற மாதிரி அவ்வளோ ஒரு சுகமா இருக்கு. வாவ், பாருங்க 6th கியர்ல போறோம். 77. இங்க பாருங்க இதே 77 நம்ம NSல போனோம்னு வைங்களேன், அது ஒரு ரஃபா போற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஸ்மூத். இங்க பாருங்க 84, 85. நான் ஹை ஸ்பீட்ல டெஸ்ட் பண்ண போறது இல்லைங்க, ஓட்ட போறேன் அவ்வளவுதான். வாவ், செம்ம சூப்பரா இருக்குங்க வண்டி. இது என்னமோ MS மேலே கீழெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னன்னு சுத்தமாக தெரியல. வேற லெவலுங்க. பின்னாடி பாருங்க நம்ம NS வந்துட்டு இருக்கு. சரண் அவர் வந்து நம்ம வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு. நான் வழுக்க டைமை கேட்டு வாங்கினேன், தயவு செஞ்சு கொடுங்க, HD நான் ஓட்டினதே இல்லை, கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓ செம்ம சுகங்க, உண்மையிலே செம்ம சுகமான வண்டி. வேற லெவலுங்க உண்மையிலே. அங்கே நம்ம NS போகுது பாருங்க. வாவ், அவர் நம்ம வண்டி ஓட்டிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா NS 200 இருக்கு பார்த்தீங்களா, BS4, அதை வந்து திருத்தர 1,48,000 கிலோமீட்டர் ஓட்டி இருக்காருங்க. அவர் இன்ஸ்டா பேஜில் காட்டினாரு. அப்போ ஒரு மனுஷன் 1,47,000 கிலோமீட்டர் ஓட்டுவாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கு NS. யாருங்க வண்டி 94ல போகுதுங்க. ஏதோ நான் இருக்காத 40ல போகிற மாதிரி இருக்குது வண்டி. அடே சொகங்க உண்மையிலே. சீட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருங்க. நம்ம சீட்டில் உட்காந்தா பெட்டக்ஸ் வெளியே அந்த அளவுக்கு இருக்கு. இது சுகம். ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு ரகம். அது வந்து ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கு. இது வந்து அப்படியே சுகமாக போகுதுங்க. இந்த வண்டிலாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 600-700 கிலோமீட்டர் அசால்ட்டாக நான் ஸ்டாப் அடிக்கலாங்க. வாவ், அவங்க கட்டடிச்சு போவாங்க. இது நமக்கு புது பெரிய வண்டி, அட்வென்ச்சர் வண்டி. நம்ம இதெல்லாம் கட்டடிச்சு போக முடியாது. பழக்க வேணுங்க இந்த மாதிரி வண்டியெலாம். கட்டடிச்சு ஓட்டுறதுக்கு கண்டிப்பாக பழக்க வேணும். ஏன்னா வீல் சைஸ் பெருசு, வண்டி ஹேண்டில் பாரே பார்த்தீங்கன்னா நல்லா விரிஞ்ச மாதிரி இருக்குங்களா. ஸோ அதனால் கொஞ்சம் பழக்கம் வரணும். பழக்கம் வந்தால் தான் அந்த மாதிரி அவர்லாம் இந்த வண்டியை டூல் பண்ணிட்டு போயிட்டுருக்காருங்க. கடைசியில் நம்மளும் ஒரு அட்வென்ச்சர் பைக்கை ஓட்டிட்டேங்க. அட்டகாசம் அட்டகாசம். நம்ம மறுபடியும் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் பெட்ரோல் நம்ம இன்னும் அடிக்கலைங்க. நம்ம NS 200 இருக்கு, 2 பாயிண்ட் காட்டுது. அடுத்த பெட்ரோல் பங்க் வந்தால் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா காட்டுக்குள்ளே மாட்டிப்போம். அந்த பக்கம் வந்து நான் ஸ்டாப்லாம் போகணுமா. அங்கே பாருங்களேன், இந்த காட்டு காலியாக தான் போக போகிறேங்க. இங்கே ஏகப்பட்ட அனிமல்ஸ் இருக்கு. போவாங்க. அவங்கள பிடிக்க முடியுமான்னு தெரியல. வண்டி டாப் ஸ்பீட் அவர் எவ்வளோ ஓட்டிருக்கீங்கன்னு கேட்டேன். 157 வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அப்படிங்க அப்பா, குதிரை தாங்க உண்மையிலேயே. இது ஒரு குதிரை. குதிரைனால குதிரை அடி தூள் அந்த மாதிரி. நம்ம வண்டி வரீங்க பின்னாடி ஃபுல்லாக பேக்கிங்காக போயிட்டு இருக்கு. NS ஸ்பீக்கர் கன்னியாகுமரி டு லடாக் அப்படின்னு போயிட்டு இருக்குங்க. ஃபுல் லக்கேஜ் ஏற்றனுக்காட்டி நம்ம வண்டி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கீழே இறங்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை, வண்டி ஹைட்டு தான். ஸோ நோ ப்ராப்ளம், ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லா போயிட்டே இருக்குங்க. ஆனால் நம்ம வண்டி சீருங்க 140 அசால்ட்டாக போகும். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சரில் அட்வென்ச்சரில் சொகங்க வண்டி உண்மையிலே. ஏன் இந்த ஹிமாலயன் இவ்வளோ விற்கிது, SD இவ்வளோ விற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ட்ராவல் சொகத்துக்காக மட்டும்தாங்க, வேற எதுவுமே இல்லை. அவ்வளோ ஒரு சுகமாக இருக்குங்க. ஏன்னா நீ என்ன 100 கிலோமீட்டரா ஓட்டிட்ட
அப்படின்னா ஒரு 10 கிலோமீட்டர் விட்டு உட்காந்த ஃபீல்லே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த எஸ்டி பைக்கில் அந்த ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்குதுங்க. அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டு. 94 போயிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியலைங்க உண்மையிலேயே. வாபுல் ஆகலை, என்ன சொல்கிறீங்க, ஃபஸ்ட் டைம் ஓட்டும் போது எனக்கு விண்ட் பிளாஸ்டே சுத்தமாக இல்லை. ஏன்னா இதுவாக இருக்கா, சுத்தமாக இல்லைங்க. இங்கே வர இங்கே வச்சாதான் விண்டே வருது, என்கிட்ட விண்டே வரல. உண்மையிலேயே சூப்பருங்க எஸ்டி பைக்கு. நம்ம சாகருக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 410 கிலோமீட்டர் காட்டுதுங்க. நம்ம நாக்பூர் அவுட்டர் வந்த உடனே நம்ம வந்து சப்பாத்தி சாப்பிட்டோம். அது என்ன தந்தூரி சப்பாத்தியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தால் ஃப்ரையும் வாங்கினாங்க. சப்பாத்தி பார்த்தீங்கன்னா 10 ரூபா, தால் ஃப்ரை வந்து 80 ரூபா, அப்புறம் 3 டீ சாப்பிட்டோம், மொத்தம் 200 ரூபா ஆச்சுங்க. எனக்கு சப்பாத்தினால சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. வீட்டில் சப்பாத்தி செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு ஏகப்பட்ட சண்டை வரும். ஏன்னா எனக்கு பிடிக்காத ஒன்று சப்பாத்தி. பூரி கூட சாப்பிடுவேன், சப்பாத்தி எனக்கு சுத்தமாக பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் காஞ்சா கூடாது, ஹார்டாக இருங்களா, அதனால் வந்து நான் சப்பாத்தி நான் தொடவே மாட்டேங்க நான். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அதே சப்பாத்தி ரொட்டி தான் நான் 3 நேரம் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. வேறு வழி இல்லைங்க. இதை சாப்பிடலன்னு வைங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. இதுலன்னா ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி ஐட்டம் தான் வச்சுருக்குறாங்க. ஃப்ரைட் ரைஸ் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் கண்டாலே நமக்கு ஆகாது. அதனால் வந்துட்டு செட் ஆகாதுங்க நம்மளுக்கு. நான் கூட அந்த பக்கம் ஆட்டோ பணம் கட்டி போகலான்னு நினச்சேன், பார்த்தா திடீர்னு கட்டையை உள்ளே போட்டாங்க. நம்ம ஊரில் ஆட்டோ சைடில் 2 வீலர் போகிற ரூட்டில் போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி நினச்சி நான் போனால் ஓரியன்டல் நாக்பூர் பைபாஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட். புது பைபாஸ் இங்கே கட்டுறாங்க போலங்க. இந்த ஊரில் நார்த் சைடில் பைபாஸ் பார்த்தீங்கன்னா 4 குச்சி நிப்பாட்டி வச்சிட்டாங்கன்னா பைபாஸ் ஆயிடுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரோட்டில் செக் போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஆட்டோ செக் போஸ்ட் ஒன்று இருந்தால் அங்கங்கே இங்கே ஒவ்வொரு செக் போஸ்ட் கிட்ட தூரத்தில், அதாவது செக் போஸ்ட் ஆட்டோ செக் போஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை தாண்டி அந்த பக்கம் ஒரு 1/2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் திருத்தர் அடுத்தடுத்த ஆட்டோ செக் போஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அத்தனை பேர் நிற்கிறாங்க, ஒரு லாரி விட்றது இல்லைங்க, அத்தனை லாரி செக் பண்ணுறாங்க. ஏன்னு தெரில, மேபி எதாவது கடத்திட்டு போதை செக் பண்ணுறாங்களா, இன்ஃபர்மேஷன் செக் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் ஒவ்வொரு ஆர்டிஓ செக் போஸ்ட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செக் போஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்ன அந்த இடம் வந்துருச்சுங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா சாகர் ஃபாரஸ்ட்னே சொல்லலாம். இதுங்கிற ஃபாரஸ்ட் பேர் என்னன்னு பார்த்துக்க, ஒரு நேஷனல் பார்க்கு. இந்த ரோட்டில் வண்டி எங்கேயுமே நிப்பாட்டக்கூடாதுங்களாம்மா மெயினாக. அதே மாதிரி வந்து வண்டி ஓவர் ஸ்பீடாகவும் ஓட்டக்கூடாது. பட் ஆனால் போய்தான் ஆகணுங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த வைல்டு அனிமல்ஸ் வந்து நிறைய கிராஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்க்கலாங்க. நம்ம பகல் நேரத்தில் எந்த வைல்டு அனிமல்ஸும் பெருசாக வெளியே வர போகிறது இல்லை, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம அப்படியே ஜாலியாக இயற்கையை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போகலாங்க. நம்ம போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளைங்க, காட்டுக்குள்ளே பைபாஸ் போட்டிருக்காங்க. நம்ம நேரத்துக்கு எதாவது அனிமல் வந்தால் தான் உண்டு. நல்ல நேரமாக இருந்தால் பார்க்கலாம், கெட்ட நேரமாக இருந்தால் பார்க்க முடியாது. ஸோ நம்ம ட்ரை பண்ணலாங்க, என்ன அனிமல் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஃபாரஸ்ட்குள்ளே போக ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கமும் காடு அந்த பக்கமும் காடு. அந்த பக்கம்லாம் அலௌடு இல்லைங்க, போர்டு போட்டிருக்காங்க. ரோடு போகிறதே நம்மளாம் போயிடக்கூடாது. இது எத்தனை கிலோமீட்டர் இந்த காடுன்னு எனக்கு தெரியலைங்க. பட் நம்ம வண்டியில் சுத்தமாக பெட்ரோல் இல்லை, நடுவில் எங்கேயும் ஸ்டாப் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். பார்த்தீங்களா, புலி இருக்குன்னு போட்டிருக்காங்க போர்டு அந்த பக்கம். ஸோ பார்த்தாங்க போகணும். பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குன்னு தெரியல. பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் நம்ம அடிச்சே ஆகணும். அப்போயே சொன்னாங்க பெட்ரோல் அடிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எம்டி டு எம்டி பெட்ரோல் அடிக்கலான்னு நான் முடிவு பண்ணேங்க. ஏன்னா வண்டி மைலேஜ் எவ்வளோ தருதுன்னு சுத்தமாக தெரியல. ஸோ அதனால் எம்டி அடிச்சுக்கலாம், எம்டி டு எம்டி அடிக்கலாம் அப்படின்னு. பட் ஆனால் விடுங்க, நீ நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம். இவரை ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். போட்டிருக்காங்க பாருங்களேன், சிங்கம் வருமா, புலி வருமா, குரங்கெல்லாம் நடுவில் கிராஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. பல இதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 பக்கம் ஃபென்சிங்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அந்த இடம். அந்த ரோடு தாங்க இது. சாகர், நம்ம சாகர் போகிற வழியில் இருக்கிற பைபாஸ் இருக்குதுங்க. இந்த ரூட்டில் வந்தால் தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். சோலாப்பூர் ரூட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரூட்டில் உங்களால் வர முடியாதுங்க. ஸோ அதையும் பார்த்துக்கங்க. நம்ம வந்து மகாராஷ்டிராலேருந்து மத்திய பிரதேஷ்குள்ளே போகிறாங்க. நம்ம இங்கே பாருங்களேன், சைடில் முழுக்க ஃபென்சிங் போட்டிருக்காங்களா. அனிமல்ஸ் எதுவும் இந்த பக்கம் வந்துடக்கூடாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் அந்த அனிமல்ஸ் வந்து அட்டாக் பண்ணிடக்கூடாது, அடிச்சிடக்கூடாது அப்படின்னு 2 சேஃப்டியும் இருக்குது. அது நம்மளை அட்டாக் பண்ணிடக்கூடாது, நம்ம அதை அட்டாக் பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டுங்க. ஸோ
சேஃபாக போகலாங்க.